நைட்டு நம்ம சரியா தூங்காததுக்கு காரணம் நம்ம பக்கத்துல படுத்துட்டு இருக்கவங்க கொரட்டை விடுறதா கூட இருக்கலாம். இந்த கொரட்டையை சரி பண்றதுக்கு சிம்பிளான ட்ரீட்மெண்ட் இருக்கு, ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒன்றும் கிடையாது, தேங்காய் எண்ணெய் தான். சாதாரண தேங்காய் எண்ணெய் கிடையாது. தேங்காயிலேருந்து பால் எடுத்து அந்த பாலை காய்ச்சி எடுக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய். இது பேர் விர்ஜின் கோகனட் ஆயில். இந்த விர்ஜின் கோகனட் ஆயிலில் ரெண்டு ரெண்டு ட்ராப், மார்னிங் 2 ட்ராப், நைட்டு 2 ட்ராப், 2 மூக்குலையும் 40 days விட்டு பாருங்க, கொரட்டை வந்து ஸ்டாப் ஆகிடும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் கொரட்டை விடுறது ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. கொரட்டையினால் அவதிப்படுறவங்களுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.